இமயம் இருப்போனை இமையார் காத்தோனை சமயம் விதைத்தோனை சாதிகள் அற்றோனை அபயம் அளிப்போனை அருளை நிறைப்போனை துரியம் கிளர்ப்போனை துணிவாய் நெஞ்சே. மலர் தூவி மகிழ்வோம் மனம் கொண்டு ஈசனை, புறந்தள்ளி வெல்வோம் நிலையில்லா வாழ்வினை, அறங்கொண்டு வாழ்வோம் அகலாது அன்பினில், நிஜம் கண்டு களிப்போம் நித்திய சிவஜோதியில். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். இனி சிவானந்த லகரியின் 98வது ஸ்லோகத்தை காண்போம். சர்வாலங்காரயுக்தாம் சரள பதயுதாம் சாது விருத்தாம் சுவர்ணாம் சத்பி சம்ஸ்தூயமானாம் சரசகுணயுதாம் லக்ஷிதாம் லக்ஷணாட்யாம் உத்யத்பூஷா விசேஷாமுபகத வினயாம் द्योतमानार्तरेकाम् कल्याणीं देवगौरी प्रिय मम कविता कन्यकां त्वं गृहाण. இதனை தமிழ் கவிதை வரிகளில் காண்போம். அளித்த இந்த கவிதை பெண்ணே உன்னை அலங்கரிக்கும் மணிமணியானாள், தொடுத்த தமிழ் வார்த்தை எல்லாம் கொடுத்த நீ சங்க தமிழ் வளர்த்த தலைவா இறைவா. பக்தி எனும் மனமே கொண்ட பக்குவ கன்னிகை இவளை கைத்தலம் பற்றி நீயும் கனிந்திடுவாய் கைலை நாதா. இப்பாடலின் விளக்கமானது, கௌரி மணாளனே, கௌரி சங்கரா, உன்னை நீ கொடுத்த நற்றமிழால் இந்த கவிதை கன்னிகை உருவாக்கப்பட்டாள். நல்ல தமிழ் மனம் கொண்டவள் இவள். சிவபக்தி எனும் நல்லொழுக்கம் கொண்டவள். உன்னை தவிர வேறொன்றும் நினையாதவள். இத்தகு குண நலன்கள் கொண்ட இவளை நீ அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்வாய். சிவனே, மங்களம் நீயே, மதிப்பும் நீயே, தருவதும் நீயே, தர்மமும் நீயே. இக்கவிதைக்கு மங்களம் உன்னால் உண்டாகட்டும். மாணிக்ய வீணாம் உபலாலயந்தி மதாலசாம் மஞ்சுளவாக்விலாசாம். மாணிக்ய வீணாம் உபலாலயந்தி மதாலசாம் மஞ்சுளவாக்விலாசாம். மாஹேந்திர நீலத்யுதி கோமளாங்கீம் மாதங்க கன்யாம் மனசா ஸ்மராமி. சதுர்புஜே சந்திரகலாவதம்சே குச்சோன்னதே குங்குமராகசோணே புண்ட்ரேக்ஷு பாஷாங்குஷ புஷ்பபாணஹஸ்தே. நமஸ்தே ஜகதைகமாதः மாதா மரகதஸ்யாமா மாதங்கீ மதசாலினி. कुर्यात् कटाक्षं कल्याणी कल्याणी
कल्याणी कदम्बवनवासिनी जय मातङ्गतनये जय मातङ्गतनये जय नीलोत्पलद्युते जय संगीतरसिके जय संगीतरसिके जय संगीतरसिके जय लीला शुकप्रिये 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 எங்கும் நிறைய ஏந்தழையாலை எல்லோருக்கும் இனியவளை தங்கும் இடம் பொங்கி தழைக்க வைக்கும் தாயவளை தலைவியை தற்பறையை தமிழ் கொண்டு வணங்கி வாழ்த்துவோம் வாருங்கள். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. இனி 98வது ஸ்லோகம். கதா காலே மாத கதய கலிதாலக்தகரசம் பிபேயம் வித்யார்த்தி तव चरण निर्नेजन जलम प्रकृत्या मूकानाम् अपि च कविता कारणतया कदा धत्ते वाणी मुख कमल तांबूल रसताम्. இதனை தமிழ் கவிதை வரிகளில் காண்போம். பேசா பிறந்தோரையும் பெருங்கவியாக்கிய பெருங்கருணையே நின் பாத தரிசனம் பார்த்தே பாடி புலவரானார் பலரே. வேதம் வாழ்வாணியே வேதமை பொருளே வேதநாயகியே சூழும் தாம்பூலம் மணம் நிறை செம்பவளவாயினியே வளர்நிதியே உன் பாதம் படு நீர் பருகியே நானும் பாதம் பெறவே பாடி பணிந்தேனே. உன் பாதம் படும் நீர் பருகியே நானும் பாதம் பெறவே பாடி பணிந்தேனே. இப்பாடலின் விளக்கமானது, அன்னையே, இவ்வுலகில் ஊமையாய் பிறந்தோரும் உன் கருணையினால் பேசும் சக்தி பெற்று உன் கனிவை எண்ணி கவித்துவம் அடைந்தார்கள். உன்னுடைய பாத கமலங்களை பார்த்த மாத்திரத்திலேயே பாடல் பாடும் திறன் பெற்றோரும் அநேகம் பேர் உண்டு. அத்தகைய பெருமை பெற்ற உன் பாத கமலங்களில் படும் நன்னீரை பருகி நானும் பாடல் பல 100 படைக்க ஆசி பெற வேண்டி நிற்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.